மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிஎஸ்எம் கிரியேட்டர்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்து கஷாயம் செஞ்சு குடிக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மெடிசினல் பிளான்ட்ஸை நான் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது என்னென்ன பிளான்ட்ஸ்னால் துளசியும் கற்பூரவல்லியும். ஸோ அது ரெண்டும் எங்கள் வீட்டிலே அவைலபிள். ஸோ அதை வச்சு நாங்கள் வந்து எப்படி கஷாயம் நான் பண்ணி குடிக்கிறோன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் வந்து கிரிஷும் இதெல்லாம் சேர்ந்து பண்ணி அவங்க சாப்பிட்றாங்க. அதையும் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துளசி இலை, அப்புறம் இதான் கற்பூரவல்லி இலை, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் ஓமம். சீரகம், இது ஓமம். இதை எடுத்துக்கிறேன். நல்லா இடிச்சுக்கப்புறம் இதை வச்சு நல்லா இடிக்கப்புறம் கற்பூரவல்லி லீஃபு, துளசி லீஃப் எல்லாத்தையும் போட்டு இடிச்சுக்கப்புறம் அதை குடிங்க. முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி வாட்டர் பாயில் பண்ணிக்கிறேன். அது கூட மஞ்சள் தூள். ஸோ அதுக்கப்புறம் இது மாதிரி வடிகட்டியாச்சு. ஸோ அப்போ அதை வந்து ஊற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். ஸோ மிருதுலா வந்துட்டா. ஸோ இப்போ மிருதுலா அந்த கஷாயம் குடிச்சிட்ருக்கா. எப்படி இருக்குப்பா? மருந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த வெள்ளத்தை கடிச்சிட்டே சாப்பிடு. வெள்ளத்தை ஒரு வாய் கடிச்சிக்கோ. ஓகே, நல்லது, குடிச்சிக்கோ. டெய்லி மம்மிக்கு நீங்கள் ஞாபகப்படுத்து. டெய்லி நான் மறந்துட்டா கூட ஒரு 3 நாள் 4 நாள் குடிக்கணும். அப்படி ஃபுல்லாக குடிச்சிடு. இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிறியா? போதுமா? சரி, குடிச்சு ஓகே. ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து கிரீஷ் நூடுல்ஸ் கேட்டதுனால ஸோ மருந்து சாப்பிட்டு அடுத்து வந்து நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த நூடுல்ஸ் வந்து மேகி நூடுல்ஸ் வாங்கியாச்சு. ஸோ அதில் வந்து பொடியெல்லாம் போட்டுட்டு ஆக்சுவலாக கிரீஷ் மிருதுலாவையும் தான் நான் வந்து ஆக்சுவலாக பண்ண சொன்னேன். அதுங்க வந்து எதுவும் தெளிச்சிடுவாங்களோன்னு ஒரு பயத்தில் சரி ஸ்டார்டிங் நானே போட்டுட்டேன். அவங்க 2 பேரும் ஆசைப்பட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாங்க. சரி அவனும் தான் கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டேனே, செஞ்சு பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி செய்யலான்னு விட்டேன் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டுலாம் போக முடியாது. பக்கத்துலேயே நின்று தான் நான் வந்து கைட் பண்ணிகிட்டு இருந்தேன். கிரீஷ் வந்து அவனை எடுக்க வேணான்னு சொல்லிட்டான். அதனால நான் அவனை எடுக்கலை. ஸோ மிருதுலாவும் கிரீஷ் சேர்ந்தா பண்ணுறாங்க பாருங்கள். சரி நான் அவங்க கையை மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கையை மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். சரி நூடுல்ஸ் எப்படிங்கிறத கற்றுக்கட்டும். ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா? ஆனால் கொஞ்சம் பசங்களெல்லாம் நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே விட்டுறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன்னா கேஸ் இல்லையா, அதனால் நம்ம வந்து நம்ம பக்கத்துலேயே இருந்து தான் அவங்கள செய்யணும்னு சொன்னால் நம்ம தனியாலாம் வீட்டுலாம் வரக்கூடாது. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் அதுவெல்லாம் விடவே மாட்டேன். நானே தான் செய்வேன் எல்லாமே. சரி அவங்க டைம் பாஸ் பண்ணாமல் போர் அடிச்சிட்டு இருந்தாங்களா, சரி பண்ணுங்கள், சரி வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக எங்கள் கிச்சனில் வந்து நிற்க முடியாது எல்லோரும். அதுங்க வரவே செய்யாதுங்க. நான் ஃபோர்ஸ் பண்ணி தான் சரி இன்றைக்கி மட்டும் போர் அடிச்சிச்சுல வாங்க நூடுல்ஸ் சொல்லவும் ஆசையாக வந்ததுங்க. மிச்சப்படி சிக்கன் பண்ணால் கூட பக்கத்தில் அவ்வளோ வராதுங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு செஞ்சு முடிச்சுட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அந்த எண்டுக்கு வரப்போகுது. ஆக்சுவலாக இன்னும் தண்ணி வற்றினோன்னா நம்ம எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்க.